ஸோ ஒரு செகண்டில் நம்ம பாட்டை மாற்றிக்கலாம். ஒரு 10 பாட்டை நம்ம வச்சுக்கிட்டு டக்கு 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 இதே ரிவ்யூ போகிறதுக்காக ஏதாச்சும் வளரிட்டு ஏதாச்சும் காட்டிக்கிட்டு இதே விற்கணும் வருமானம் வருது அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த ஷேப்பே கொஞ்சம் வேற லெவலில் இருக்குது. வேற லெவலில் இருக்குது. ப்ரொஃபஷனல் மிக்சிங் கன்சோல். இட்ஸ் நாட் ஜஸ்ட் லைக் சும்மா ஒரு மிக்சர் மட்டும் சொல்ல முடியாது. நல்ல ஸ்டூடியோ மாஸ்டர் அஹூஜா. ஹலோ காய்ஸ், வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க, this is the EAS Easter or Rockstar or 88 Pro or Real Audio, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். உண்மையாகவே எனக்கும் தெரியுது லாஸ்ட் 1 மந்த்தாக வேலை இல்லை. ஸோ பார்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் ஓப்பன் ஆகும். இன்றைக்கி பார்க்க போகிறோங்க நம்ம, இது ஒரு டிஜே ஸ்பெஷல் ஐட்டம். ஏற்கனவே ஒரு 88 Pro டிஜேல நம்ம ஒரு மிக்சர் பார்த்தேங்க, அதோட அன்பாக்சிங் நான் பண்ணியிருந்தேன், அதை பற்றி டீட்டெயில் சொல்லியிருந்தேன், ஆஃபர் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி சேம் அதே கேட்டகரி தான். இது வந்து ஈஸ்டர் பிராண்ட். இதுவும் வெப்சைட்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கலாம். அப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னா அமேசானில் மட்டும் வாங்குங்க, வேற எங்கேயும் இதை வாங்க வேணாம். வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஆஃபர் தெரிஞ்சுக்க போகிறாங்க, எம்ஆர்பி தெரிஞ்சுக்க போகிறாங்க, எப்படி உள்ளாரேந்து எப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறாங்க. சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா நண்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே டிஜே நண்பர்கள் எல்லாமே உங்களோட ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதிகபட்சம் நம்ம சேனலில் ரிவ்யூ, டெமோ கம் ஆஃபர்ஸ் கிடைக்கும். 2 ரீசன். ஒரு கஸ்டமரோட ஒரு சப்ஸ்கிரைபரோட கேட்டிருந்தாங்க, என்ன சார் வரும் கீபோர்டாக போட்டுட்டு இருக்கீங்க? அதான் உண்மை. நம்ம வரும் டிஜே ஐட்டம் மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், கீபோர்ட்ஸ், கம்ப்யூட்டர், லேப்டாப்ஸு, ப்ராஜெக்டர்ஸு, டிஜே அசசரிஸு, மிக்சர்ஸு, மிக்சர் கன்சோல்ஸு, டிஜே ஆம்பிளிஃபயர்ஸ், நிறையா இருக்குது. லாட் ஆஃப் ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறேங்க. எல்லாமே பல்காக ஃபேக்ட்ரியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் எடுக்கிறேங்க, ஹோல்சேலில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ தான் லாஸ்ட் மந்த் 88 Pro ரியல் ஆடியோட்டேருந்து நம்ம பர்மிஷன் வாங்கினாங்க, அதுக்காட்டி லாக்டவுன் போட்டாங்க. ஸோ திஸ் இஸ் த மாடல் ப்ரொஃபஷனல் மிக்சிங் கன்சோல். இட்ஸ் நாட் ஜஸ்ட் லைக் சும்மா ஒரு மிக்சர் மட்டும் சொல்ல முடியாது. நல்ல ஸ்டூடியோ மாஸ்டர் அஹூஜா மட்டும் யூஸ் பண்ணிருக்கீங்கன்னா இதை கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்குது, பட்ஜெட்டில் வருது. மார்க்கெட்டில் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 17,000 18,000 சம்திங் இதில் எம்ஆர்பி. பட்டு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு இது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் 2-3 சேம் ஐட்டம் நல்லா பார்த்துங்க. 88 Pro நான் ஏற்கனவே போட்டேன் பார்த்தீங்களா, அது இது எல்லாமே ஒரே இடத்துல தான் இதெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. பிராண்ட் மட்டும் பேர் மட்டும் கொஞ்சம் மாறிடும், ஒரு சில ஃபியூச்சர்ஸ் மட்டும் லைட்டாக மாறும். ஸோ லைட்ஸ் கோ டு அன்பாக்சிங் ஈஸ்டர் EAS 1210. சின்ன சின்ன ஸ்டூடியோஸ்க்கு, சர்ச்சஸ்க்கு, திருவிழாக்கு, ப்ரோக்ராம்ஸ்க்கு ரொம்ப காம்பேக்டாக நல்லாயிருக்கும். இதை நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறாங்க, இதோட ரிவ்யூ பார்க்க போகிறாங்க, இதில் என்ன ஃபியூச்சர்ஸ் அதுவும் சொல்ல சவுண்ட் டெஸ்ட் பார்க்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பேக்கிங் கிடச்சிருது. இந்த பேக்கிங் ஓப்பன் பண்ணோடனே ஸோ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். சாரி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சானிடைஸ் பண்ணிக்கிறேன். ஆஸ் யூஸ்வல் சானிடைஸ் பண்ணுறது நம்மளோட பழக்கம், எப்படி மறந்தாலும் தெரியல. லாஸ்ட் 1 மந்த்தாக அந்த டிஜே ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லையா. ஸோ நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு நல்ல ஒரு பேக்கிங் நல்லா கொடுத்துட்றாங்க. ஃபுல்லாகவே ஃபார்ம் பேக்கில் இருக்குது. இட்ஸ் நாட் தர்மாகோல், நல்ல பஃப் பேக் ஃபார்ம் பேக் கொடுக்குறாங்க. ஸோ இது போல் பேக்கிங்கில் இது வந்துடுது. ஃபஸ்ட் எடுத்தோடனே இதில் நம்மளுக்கு இதுமாரி ஒரு பவர் கேபிள் கொடுத்துட்றாங்க, பவர் கார்டு கொடுத்துட்றாங்க. அண்ட் திஸ் இஸ் த மாடல். இதில் 88 Proன்னு போட்டிருக்கும், ஈஸ்டர்னு போட்டிருக்கும், ராக் ஸ்டார்னு போட்டிருக்கும். அண்ட் சிலதில் ஸ்டூடியோ மாஸ்டர் போட்டு, அதாவது எல்லாமே ஒரே இடத்துல தான் அசம்பிள் ஆகுது, எல்லாமே ஒரே கேட்டகரியில் வருது. மேட் இன் இண்டியா, மேக் இன் இண்டியாவில் தான் வருது. எப்படி அவுட்புட் எடுக்கணும், ரொம்ப பெரிய மேனுவலும் கிடையாது, ரொம்ப சின்ன மேனுவலும் கிடையாது. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. இதில் பாருங்கள் எவ்வளோ கன் மாடலுக்கு பாருங்கள், 610, 810, 1210. இது 12 சேனல், 8 சேனல் இருக்குது, 10 சேனல் இருக்குது, 16 சேனல் இருக்குது. இதை நான் ஒரு பக்கம் வச்சிடுறேன். ஸோ இது பவர் கேபிள், கம்ப்யூட்டர் பவர், SMS பவர் கேபிள் டைப்பு, இதையும் ஒரு பக்கம் வச்சிடுறேன். தென் திஸ் இஸ் த மெயின் யூனிட். இதை தான் நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப கொஞ்சம் பாக்ஸ் ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்குது, செமையாக இருக்குது. ஸோ அந்த ஜப்பனீஸ் டெக்னாலஜி நல்லாவே தெரியுது. ஓகேவா? பேக்கிங் ரொம்ப பயங்கரம் பர்ஃபெக்ட் இல்லை, ரொம்ப ஹெல்தி பேக்கிங்னு சொல்ல முடியாது. நார்மலாக ஆனால் இது போதுமான பேக்கிங் இருக்குது. ஆனால் இன்னும் நல்லா கொடுத்துன்றலாம்னு நினைக்கிறேன். அடாடாடா ஒரு இதுமாரி தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, தூக்கி போட்டேன். நம்ம நண்பர் என்ன சொன்னாங்க, யா சார் இப்படி வெறியில் தூக்கி போடுறீங்க? நண்பா வெறியில் இல்லை, சம்பாதிக்க முடிய மாட்டேது எல்லாத்தையும் ஒரே கையால். ஓகேவா? ஸோ அதனால தான் அதுமாரி. ஸோ இதை நான் ஒரு பக்கம் வச்சிடுறேன், கோச்சிக்காதீங்க. ஸோ இந்த பக்கமும் ஒன்று வருது.
தர்மாகோல் ஓப்பன் பண்ணோன்னா இதுமாரி ஒரு பேக்கிங் வருது. வெயிட் அரௌண்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப லைட் வெயிட்னு சொல்ல முடியாது, ஆனால் செம்மையாக இருக்குது. அந்த அதோட வியூ பாருங்கள். ஸோ காய்ஸ், திஸ் இஸ் ஈஸ்டர் EAS 1210 12 சேனல் மிக்சர். செம்ம சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது ஏய் செம்மையாக இருக்குது. லுக் வந்து செம்மையாக இருக்குது, வேறு லெவலுங்க. அதாவது நம்ம அந்த இந்தியன் மாடல்ஸ் பார்த்து நம்மளுக்கு அது ஒரு ஸ்கொயர் மாரி டப்பா மாரி வரும். அப்படியே ஒரு ஃபினிஷிங்கே வேறு மாரி இருக்குது. இதோட க்ளோஸ்அப் வியூ காமிக்கிறேன். ஸோ திஸ் இஸ் இதோட க்ளோஸ்அப் வியூ காமிக்கிறேன். ஸோ கைஸ், நல்ல கலர்ஃபுல் கலரில் இருக்குது. ஐ மீன் கலரிங் நல்லா கொடுத்துருக்குறாங்க. ப்ளூ கலர், ரெட் கலர், ஆரேஞ்ச் கலர், க்ரீன் கலர், ஒயிட் கலர், ஸ்கை ப்ளூ கலர் அண்டு லைட் பியூர் ரெட் கலர். ஸோ உண்மையாகவே அந்த கலர் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வைஸ் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து இந்த பக்கம் கூலிங்காக ஃபேன் இன்பில்ட்டாக கொடுத்துருக்குற மாதிரி தெரியுது. பட் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நல்ல ஹோல் கொடுத்துருக்குறாங்க, இந்த இடத்துல நல்ல கேப் கிடச்சிருக்கு. ஸோ இது இந்த இந்த ஷேப்பே கொஞ்சம் வேறு லெவலில் இருக்குது. இப்போ டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்மையாக இருக்குது. இது முன்பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பிராண்டிங் கொடுத்துட்றாங்க. ஆன் ஆஃப் பட்டன் கிடச்சிருது. ஆன் ஆஃப் பட்டன், பவர் போட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பின் பக்கத்தில் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இதுமாரி மிக்சர் இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. 8A Pro இதோட எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஓகேவா, இதில் ஒன்றும் இல்லை, 8A Proன்னு போட்டிருக்கும். இதோட 2000 ரூபா கூட வரும். இதோட அதிரடி ஆஃபர் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். பட் ஆனால் இப்போ அதிரடி ஆஃபர் சொல்கிறத காட்டியும் பிரச்சனை என்னென்னா எதுவுமே நம்மளுக்கு கொடுக்க முடிய மாட்டேது. லாக்டவுனில் நிறைய ஸ்டாக் அங்கங்கே பிளாக் ஆகி கிடக்குது. அது மட்டும் இல்லாத நிறைய எங்களோட 2 கண்டெய்னர் நின்று கிடக்குது. அதில் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு ஆள் இல்லை, டிரைவர் இல்லை. ஒரு டிரைவர் ஒரு இடத்துல வண்டியை போட்டுட்டு எங்கே போனாங்கன்னே தெரியல. ஸோ அதில் தான் சப் ஊஃபர் டாப்ஸ்லாம் இருந்தது. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. இதே அவங்க ஊர் பக்கத்துலேருந்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, லாஸ்ட்டு ஒரு 10 நாளாகவே சில பேர் ஃபோன் அடிச்சிங்கன்னா சார் ஃபோன் எடுக்க மாட்டீங்க, என்ன சார் ஐட்டம் போட்டிருக்கீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படிலாம் கேட்டாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், இந்த நேரத்தில் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் ஏதோ க்ளோஸ்அப் அப்படியே பார்க்கலாம். ஃபெடர் நல்லா ஃப்ரீயாக வேலை செய்யுது. ஃபெடர் ஒரு சேனலை மட்டும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ திஸ் இஸ் த ஃபெடர் DB 10+ DB கொடுத்துருக்குறாங்க. பட்டன்ஸ்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக, இதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்சது. லெஃப்ட் ரைட்டு இதுதான் மெயின். ஆன் ஆஃப் பட்டன்ஸ் இல்லை, இது எல்லாமே ஓகேவா. ஹெட்ஃபோனுக்கு மியூட் பட்டன். திஸ் இஸ் த பேன், எப்பயுமே சென்டரில் வச்சுக்கணும். அண்ட் திஸ் இஸ் த FX ஈகோ மோடு, வேணும்னா இதை வச்சுக்கலாம். X2 ஸ்டூடியோ கிவ்ஸ் ஆன் X1 X2 லோ ஃப்ரீக்வன்சி. ஓகே, பாஸ் மிட். Then this one is the high frequency or equalizer அப்படின்னு சொல்லிக்கலாம். And this is the gain and this is the XLR போட்டுக்கலாம். நம்ம 6.5 TRS அதுவும் போட்டுக்கலாம். நம்ம இதில் 11 கிடைக்குது. லாஸ்ட்டு 1 ஸ்டீரியோ அவுட்புட் கிடைக்குது. 11 சேனல் அண்ட் லாஸ்ட் மட்டும் 12 13 ஸ்டீரியோ அவுட்புட் கிடைக்குது. இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ இதுதான் டேப் USB அப்படின்னு சொல்லி ப்ளூடூத்துக்கு யூஸ் பண்ணுறது. இந்த ஆப்ஷன் ப்ளூடூத்தில் பாட் போட்டு யூஸ் பண்ணால் நம்ம அதிகபட்சம் இப்போ பார்க்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. அண்ட் திஸ் இஸ் த FX இக்கோ மோடு யூஸ் பண்ணால் இக்கோக்கு தனி கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இந்த கலரிங் நல்லா பக்கவாக எனக்கு பிடிச்சது. இல்லை கலரிங் தாங்க, கிராஃபிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஈக்குவலைசர் கிராஃபிக்ஸ் ஓகேவா. கிராஃபிக் மூலயமா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சேம் இதே தான் 8A Proலையும் நான் காமிச்சேன். இது மெயின் மாஸ்டர் வால்யூம், லெஃப்ட் ரைட்டு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குதுங்க. பாருங்களேன், பார்க்குறீங்களா. நான் உங்களுக்கு நம்ம சேனல் எப்பயுமே ஒர்க் ஷாப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், ஒரு நகம் பட்டாலே சிலது நவராது. அதான் நம்ம அது கீழே இருக்கிற ஸ்லைடர் அப்படி கொடுத்துருக்குறாங்க. தென் அதே போல் இந்த இடத்துல 16 சேனல் DSP டிஜிட்டல் எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா. ஸோ அகெயின் ஆக்ஸோட மெயின் வால்யூம், ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் திஸ் இஸ் த கீர்ஸ். ஓகேவா. இங்கே பார்த்தீங்கன்னா அவுட்புட் செலெக்ஷன். தீஸ் ஆல் ஆர் த அவுட்புட் ஏரியா. குரூப் அவுட்புட், குரூப் அவுட்புட், குரூப் 1 குரூப் 2 டோருக்கு குரூப் 1 குரூப் 2 ரெண்டுத்துக்குமே இது ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க. X1 X2க்கு அவுட்புட்டுக்கு இங்கே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அங்கேருந்து இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இல்லை இங்கோட நம்ம 2 தனியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் திஸ் இஸ் த ஃபோன் அவுட்புட். பேலன்ஸ் இங்கேயும் எடுத்துக்கலாம், இதுலேயும் எடுத்துக்கலாம், இதையும் எடுத்துக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். செமையா ஓகேவா. ஸோ இப்போ நம்ம இதோட கொஞ்சம் சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. பென்ட்ரைவ் எப்படி வேலை செய்யுது, கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி, மைக் எப்படி, ஈக்கோ எஃபெக்ட் எப்படி இருக்குது, ஒரு சில DSP எஃபெக்ட் செக் பண்ணி பார்க்க போகிறேங்க. நம்ம சேனலில் லாட் ஆஃப் ஐட்டம்ஸ் இன்னும் வர நாளில் வரும். உங்களோட ஆதரவு கொடுத்தீங்கன்னா ஓகேவா நண்பா. வேறு எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்,
சொல்லுங்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்மளது மொத்தம் 4 பிரான்ச் இருக்குது. ஒன்று வந்து பஞ்சாபில் இருக்குது, another ஒன் நம்மளது மும்பையில் இருக்குது, ஒன்று போபாலில் இருக்குது, பெங்களூர் அண்ட் புதுச்சேரி வந்து நம்மளோட லோக்கல். அங்கே வந்து தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா புதுச்சேரி ஈஸியாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இது ஷாப் கிடையாது, நீங்கள் வந்து கடையில் வந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி. எல்லாமே பார்க்குற இடம் யூடியூப்பில் நீங்கள் நம்மள்ட்ட என்ன ஐட்டம் விற்கிறவங்க எதை சொல்கிறாங்களோ அதே தான் ஷாப்பில் கிடைக்கும். இங்கே வந்து பார்க்க முடியாது. இங்கே வாங்க வரும்போது மட்டும் பேமெண்ட் பண்ணிவிட்டு புக் பண்ணிவிட்டு இல்லை பாதி அமௌண்ட்டோ இல்லை ஃபுல் அமௌண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே எடுத்துக்கலாம் ஜாமான். இல்லை சார் கடையில் பார்த்து தான் எடுக்கணும்னு சொன்னால் வந்து பார்த்துட்டு தாராளமாக பேசி நம்ம எடுத்துக்கலாம். டைம் அவ்வளோ இருக்காது, அதனால தான் நான் ஏன்னா ஆன்லைன் ஷாப்ஸு அமேசானில் கொடுக்குறேங்க, ஃப்ளிப்கார்ட்டில் கொடுக்குறேங்க, இன்னும் ஒரு சில இம்போர்ட்டட் வெப்சைட்ஸ் இருக்குது, அதிலலாம் நாங்கள் டீல் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஸோ எல்லாத்தையும் டீல் பண்ணும்போது இந்த கிரவுண்ட் லெவல் ஷாப்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஈஸியாக நாங்கள் அதை கொடுத்துறோம். ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கேனாலும் கொரியர் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் வாரண்ட்டி 1 இயர் கிடைக்கும். நாங்கள் கொடுக்குற ஐட்டம் மற்ற ஐட்டம் பற்றி சொல்ல முடியாது. நாங்கள் கொடுக்குற ஐட்டம் 5 days மணி பேக் வாரண்ட்டி கிடைக்கும். இப்போ இந்த ஐட்டம் உங்கள்கிட்ட வீட்டுக்கு வந்துருச்சு சார், இதில் எனக்கு பிடிக்கல, இது உடஞ்சிருச்சு, இதே ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் 5 days ரிட்டர்ன் வந்துடும். கம்பெனி பிராண்டாக உடனே ரிட்டர்ன் வந்து ரீப்ளேஸ் ஆகிடும். சில நேரத்தில் ப்ராப்ளம்னா கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் இவங்களோட ரீஃபண்ட் எங்கேயுமே போகாது. ஐயோ மாட்டிக்கிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கடைக்கு போனால் யார் சார் அப்படின்னு கேட்பாங்க. நம்மள்கிட்ட எல்லாமே ஜெனினாக கிடைக்கும். அதிகபட்சம் டிஸப்பாயின்மெண்ட் ஆக மாட்டாங்க, அதாவது வருத்தப்பட விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம நண்பர்கள், நம்ம சகோதரர்கள் சொல்லி தான் நம்ம வேலை செய்கிறாங்க. இதே ரிவ்யூ போகிறதுக்காக ஏதாச்சும் வளரிக்கிட்டு ஏதாச்சும் காட்டிக்கிட்டு இதே விற்கணும் வருமானம் வருது அப்படிலாம் கிடையாது. ஸோ எங்களுக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆகும். ஆன்லைன் பிஸ்னஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. பீஸ் இண்டியா ஜேம்ஸ் வெப்சைட்ஸில் போய்ட்டு நிறைய ஆஃபர் எடுத்துக்கலாம். லாஸ்ட் 1 month லாக்டவுன் போட்டதுலேருந்து கொஞ்சம் எல்லாமே டிஸ்டர்பன்ஸ். லெட்ஸ் கோ டு சவுண்ட் செக் ஆர் ட்ரையல் ஃபார் EA 12 channel மாடல். இதில் 6 channel, 8 channel, 10 channel, 16 channel, 24 channel எல்லாமே இதே மாரி தான் இருக்கும். எல்லாமே வேறு லெவல். பட்ஜெட்டில் வாங்கினா வாங்கி. MRP இதோடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன். இதை மார்க்கெட்டில் 14,000, 13,500 சேல் பண்ணாங்க. 80 Pro நீங்கள் பார்த்தீங்களா என்னோட வீடியோ, அதோட ப்ரைஸ் 14,000, 13,000 கொடுத்தேன். பட் இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தா 12,500, 12,000 கொடுக்குறாங்க. இது நாங்கள் ஸ்டாக் இருந்தால் வாங்கிக்கலாம், ஸ்டாக் இல்லைன்னா கொஞ்சம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் அதை ஸ்டேஞ்சர் ஆம்பிளிஃபயர், பவர் ஆம்பிளிஃபயர்ஸ், பவர் பூஸ்டர் ஆம்பிளிஃபயர்ஸு, ரியல் ஆடியோ ஆம்பிளிஃபயர்ஸு, Q1 ஆடியோ ஆம்பிளிஃபயர்ஸ், ஏகப்பட்ட ஆம்பிளிஃபயர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. CA20 பயங்கர டிமாண்டில் இருக்குது, நிறைய கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது பல்காக அதான் சொல்கிறேன். அந்த கண்டெய்னர் நேரம் சொன்னேன், அந்த கண்டெய்னரில் எல்லாம் மாட்டிகிட்டு இருக்குது. ஒரு 20 பீஸ் இருக்குது. எப்போ வந்து சேரும்னு தெரியல. கொஞ்சம் ஆஃபிஷியல் ப்ராப்ளம் இருக்கும், பேமெண்ட் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நிறைய பேர் சீக்கிரமாக நம்ம ஒரு சவுண்ட் செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சவுண்ட் டெஸ்ட் பண்ண போகிறாங்க. வெல்கம் டு த பீஸ் இந்தியா, த கம்ப்ளீட் பிஸ்னஸ் சேனல். நாட் ஒன்லி பிஸ்னஸ், த கம்ப்ளீட் சொல்யூஷன் ஃபார் தி பிஸி பீப்புள் ஆஸ் லைக் யூ. எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட மீதோட ஆம்பிளிஃபயர் இருக்குது. ஒரு நாள் 2 நாள் முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை வரலன்னா பார்த்துருங்கன்னா 2 நாளில் 120 watts. இதோட அவுட்புட் நான் அதில் போட்டுக்கிறேன். அவுட்புட் இங்கேருந்து எடுத்துக்கிறேன்னா ஓகேவா, ரைட்டில் போட்டுக்கிறேன். தென் மைக் டெஸ்ட்டும் நான் பண்ண போகிறேன். பென் டிரைவ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இங்கே ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, தென் இங்கே ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோடனே இந்த இடத்துல க்ரீன் லைட்ஸ், ஆரஞ்சு லைட்ஸ், ரெட் லைட் வரும். இந்த மிக்சர் மட்டும் தான் கலர்ஃபுல்னு பார்த்தா எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாகவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்தந்த கலர் வச்சு நம்ம நல்லாவே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த பென்ட்ரைவ் இந்த இடத்துல ப்ளக் பண்ணுறேன். பென்ட்ரைவ் ப்ளக் பண்ணோடனே இந்த இடத்துல சம்திங் ஸ்டார்ட் ஆகுது. நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ ஏற்கனவே சொன்னபடி இது டேப், USB, ப்ளூடூத், ஓகேவா. இதை ஓப்பன் பண்ணிக்கணும், அப்போ தான் இது வேலை செய்யும். ஓகே, செம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பட்டன் வச்சுக்கிட்டு டிஜே டைப்பில் கொடுத்துருக்குறாங்க, வேறு லெவலுங்க. டிஜேல பார்த்தா டிஜேவில் இப்படி பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மிஷினோட வரைக்கும் இதில் கொடுத்துட்டாங்க. அப்படியே நம்ம பண்ணிட்டே என்ன செய்யலாம், அங்கே பாருங்கள், லைட்டாக காமிக்கிறப்ப தான் தெரியும். ஸோ ஒரு செகண்டில் நம்ம பாட்டை மாற்றிக்கலாம். ஒரு 10 பாட்டை நம்ம வச்சுக்கிட்டு டக்குன்னு டிஜேல போட்டு காலைக்கு விடலாம், சப்பு ஃபோரை போட்டு அதுமாரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. மைக்கை எடுத்து பார்க்குறேன். இதில் ஒன்றும் ரொம்ப பெருசாக ஒன்று காட்டுதில்லை. ஈக்குவலைசர் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் ஒரு காமிக்கிறேன் க்ளோஸ்அப்பு. இங்கே பாருங்கள், இந்த ஈக்குவலைசர் யூஸ் பண்ணி பார்க்குறேன்.
வேறு லெவலில் இருக்குது. சான்ஸே கிடையாது இந்த பட்ஜெட்டில் இந்த மிக்சரு. நான் சவுண்ட் கிராஃப்ட் என்கிட்ட ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஒரு 5 பீஸ் இருந்து எல்லாமே போயிடுச்சு. அது இப்போ இல்லை என்கிட்ட, வேணா நீங்கள் கேட்டுங்க இப்போ ஸ்டாக் இருக்குதானே. சவுண்ட் கிராஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா 35,000 28,000. யமா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே 18,000 22,000. பேரிங்கர் பார்த்தீங்கன்னா மேக் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது கிட்டத்தட்ட அதே கேட்டகரியில் வரும். ரொம்ப கம்மி ப்ரைஸ், ஆனால் வேறு லெவலில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸு. தாராளமாக நம்ம ப்ரோக்ராம் இதை வச்சு ஆப்ரேட் பண்ணுற இன்ஜினியரை பார்த்தாலே ஒரு அந்த லுக்கு சம்திங் ஒரு லுக்கு விடுவாங்க. அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த பழைய காலத்து மிக்சர் மாரி மாடலே இல்லை. ஸோ இன்னமும் அந்த பழைய காலத்து மாடல் ஸ்டைல்ஸ் தான் நிறையா நம்ம இந்தியன் கம்பெனி ஃபாலோ பண்ணுறது. பட் இது ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதுவும் மேக் இன் இந்தியா கேட்டகரியில் தான் வருது, இம்போர்ட்டட் ஐட்டம். பட் ஆனால் பெங்களூர்லேருந்து தான் அதை அசம்பிள் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ திரும்ப நான் மிக்சர் செட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ எஃபெக்ட் பாருங்கள், எவ்வளோ பேஸ், எவ்வளோ இது ஷார்ப்னஸ் இது வருது. ஓகேவா, வேற ஒன்றும் இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. கொஞ்சம் மைக் ஒன்று எடுத்து பார்க்கலாம். ஏன்னா மிக்சரை பற்றிலாம் நம்ம ஒன்று காட்டுற மாதிரி இருக்காது. ஸோ இதை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம சவுண்ட் வைக்கல, ஊரே லாக்டவுனில் எல்லாம் ஊற்றி மூடு கிடக்குது. நம்ம மட்டும் ஸ்டூடியோவில் போட்டு சவுண்ட் வச்சிங்கன்னா வந்து பார்ப்பாங்க. அதனால நம்ம சவுண்ட் கம்மியாகவே கொஞ்சம் செக் பண்ணிடலாம். ஏன்னா சவுண்ட் டெஸ்ட் கிடையாது, மிக்சர் டெஸ்ட்டு தான். ஓகே, கொஞ்சம் மைக் நம்ம போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ திஸ் இஸ் த அவுஜா மைக். நான் இந்த இடத்துல இன்சர்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த கொஞ்சம் ஹலோ செக் இட், ஹலோ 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 செக் இங்கே பாருங்கள். திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் மெயின். இந்த ரெட் இது கொடுத்துருக்குறாங்களே லெஃப்ட் ரைட்னு, இதை எடுத்து விட்டோன்னா அங்கே போயிருது. அந்த ரெட்டு மெயினுக்கு ஆஃப் ஆகிடுது பாருங்கள். ஓகேவா, இது குரூப்புக்கு, இது மெயினுக்கு. இங்கே பாருங்கள், நான் மெயின் போடுறேன். இது மெயின் தோ காட்டுது பாருங்கள். இது ரெண்டுத்துக்குமே மெயின் வரும் இந்த வால்யூம். ஓகேவா, அதை நான் எடுத்து விட்டுறேன். தென் குரூப்புக்கு நான் போடுறேன், இதுக்கு வரும். இப்போ நான் குரூப் அவுட்புட் போடல, குரூப் அவுட்புட் தோ இருக்குது. ஓகேவா, குரூப் அவுட்புட் போடல. ஸோ இதுமாரி ஹெட்ஃபோனுக்கு தனி இருக்குது. ஹெட்ஃபோனாக தோ இருக்குது பாருங்கள், ஹெட்ஃபோன். ஓகேவா, இதை ப்ரெஸ் பண்ணால் ஹெட்ஃபோனுக்கு போகும். இதை ப்ரெஸ் பண்ணால் ஓகே. ஸோ இது வந்து மியூட், எல்லாத்துக்கும் மியூட். ஹலோ. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் ஈக்கோ எஃபெக்ட்ஸ் லைட்டாக கொஞ்சம் பார்க்கலாம். ஹலோ செக் இது லோ ஃப்ரீக்வன்சி. ஹலோ செக் கொண்டு போகணுமா, இதோ இருக்குது பாருங்கள், நான் கொண்டு போகிறேன். ஹலோ செக், ஹலோ ஹலோ. ஸோ இங்கேருந்து நான் இதை சேஞ்ச் பண்ணுறேன். வெல்கம் டு த பீஸ் இந்தியா, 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 தி கம்ப்ளீட் பிஸ்னஸ் சேனல், தி கம்ப்ளீட் பிஸ்னஸ் சேனல், தி கம்ப்ளீட் பிஸ்னஸ் சேனல், கம்ப்ளீட் பிஸ்னஸ். ஹலோ ஹலோ. ஸோ நிறையா எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ ஐ க்ளோஸ் அப் திஸ் ஆப்ஷன்ஸ். ஸோ நிறையா இருக்குது. ஆல்மோஸ்ட்டு நம்மளோட நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம தலைவருக்கு எல்லாமே தெரியும். ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான். இதுவும் நம்ம பட்ஜெட்டில் வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்மளோட அதிரடி ஆஃபர் ஏற்கனவே சொல்லிட்டேன், 12,500 12,000 ரேஞ்சில் இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டியாக, கொஞ்சம் வேறு லெவல். இதில் இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது போல் ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா 12 சேனலு அண்ட் திஸ் இஸ் இது 12 சேனல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. இதுலேயே இன்னும் மொத்தம் 4 இருக்குது இதில் மாடல். ஆல்வேஸ் டிஜே பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6 எக்ஸ்டர்னல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட 5,500 6,000 ரேஞ்சில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 சேனல் வரும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,500 9,200 அந்த ரேஞ்சில் வரும். சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட ஆல்ரெடி நான் ஹிந்தி அன்பாக்சிங் பண்ணேன், அதோட வீடியோ முடிஞ்சால் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாத எல்லாத்தோட ப்ரொஃபஷனல் அதுக்கடுத்தால் தான் இது வரும் 12 சேனல். இதுக்கு அடுத்தது ஒன்று வரும் 16 சேனல். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 13,500 அதுமாரி வரும். இதில் எல்லாத்தோட ஜாஸ்தி ப்ராஃபிட் எதுலன்னா இதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, எஸ் திஸ் இஸ் 25 சேனல். இந்த 25 சேனலும் 16 சேனலும் பார்க்குறது ஒரே மாரி தான் இருக்கும். இப்போ இது ஒரே இதில் வருதுல 16 சேனல் 25 சேனலில் சென்டரில் வரும். இந்த கண்ட்ரோல் ஃபுல்லாக சென்டரில் கொடுத்துருவாங்க, பிரித்து விட்டுருவாங்க. அந்த 16 சேனலை 8 சேனல் இந்த பக்கம் 8 சேனல் அந்த பக்கம். அதே போல் 25 சேனல்லையும் என்ன செஞ்சுருவாங்க, 12 சேனல் இந்த பக்கம் 12 சேனல் அதுமாரி பிரித்து விட்டு சென்டராக ஃபுல்லாக கண்ட்ரோலிங் கொடுத்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துப்பீங்க. எனக்கு பிடிச்சது என்னென்னா ஸ்டூடியோ மாஸ்டர் அஹூஜா 80 ப்ரோ எந்த ஃபேக்ட்ரியில் அசம்பிள் பண்ணுறாங்களோ சேம் ஈஸ்டரும் அதே இதில் தான் இது பண்ணுது. இதேமாரி ராக் ஸ்டாரும் இருக்குது, ரியல் ஆடியோவும் இருக்குது. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டு அதிரடி ஆஃபர் 25 சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா 18,500 ரேஞ்சில் வருது. 18,000 19,000 ரேஞ்சில் வருது. அப்போ பார்த்துங்களேன் எவ்வளோ வித்தியாசம். இப்போ யமா ஸ்டூடியோ மாஸ்டர்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா எங்கேயே போய் நிற்கும் 25 சேனல்லாம். ஸோ இதில் எல்லாத்தையும் ஜாஸ்தி ப்ராஃபிட் வந்து 25 சேனல். அப்படி பெரிய ப்ரோக்ராம் வாங்க 25. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா ரெக்கார்டிங் வருது. இதில் ரெக்கார்டிங் இருக்குது. இந்த கிராஃபிக் ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டீங்க.
ஸோ சீக்கிரமாக இந்த ஆஃபரை விட்டுறாதீங்க. இந்த 25 சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். அந்த ரெக்கார்டிங் ஆப்ஷன்ஸு, இந்த டிஎஸ்பி எஃபெக்ட்ஸ் இருக்குது, அதுவும் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே ஈஸ்டரோட கலெக்ஷன்ஸ் இப்போ பயங்கரமாக வந்துருக்குது. உங்களோட திருவிழாவுக்கு, விழாவுக்கு, பொங்கலுக்கு இப்போலேருந்தே நீங்கள் என்ன செய்றீங்க, ரெடி பண்ணுங்கள். சர்ச்சுக்கெலாம் நீங்கள் வாங்கி இதை பக்காவாக யூஸ் பண்ணலாம். ஃபுல்லாகவே அந்த ஜப்பனீஸ் டெக்னாலஜி கேட்டகரியில் அதோட டிசைன்ஸு, இதோட வியூ, இதோட கலர்ஃபுல்ஸ், ரொம்ப ஹெவி கிராஃபிக்கலை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. குவாலிட்டி கொஞ்சம் நல்லா லோக்கல் பிராண்டே கிடையாது. ஸோ ஓகேவா, மற்றபடி எல்லாமே ஓவரால் செம்மையாக இருக்குது. ஆப்ஷன்ஸு ரொம்ப அட்வான்ஸாக கொடுத்துருக்குறாங்க. இது வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாத நிறையா டிஜே பொருள், ஆம்பிஃபயர்ஸு, ஸ்பீக்கர்ஸு, சர்ச்சுக்கு, கோயிலுக்கு எல்லாமே நாங்கள் சின்னதுலேருந்து எடுத்து பெரிய செட் வரைக்கும் நாங்கள் டீல் பண்ணிகிட்டு இருக்கேங்க வித் ஆஃபரோட. எஸ், மார்க்கெட் எல்லாத்தையும் கேட்டுங்க, தாராளமாக பார்த்துட்டு கேட்டுட்டு செக் பண்ணி வாங்கிங்க. வாங்குற மாதிரி இருந்தால் கன்ஃபார்மாக மட்டும் கால் பண்ணுங்கள். அதர்வைஸ் யூ கேன் ட்ராப் யுவர் மெசேஜ். உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் ட்ராப் பண்ணலாம் 9500877773க்கு. வித்தின் ஹவரில், வித்தின் 15 மினிட்ஸில் உங்களுக்கு பதில் வரும். அதிகபட்சம் உங்களுக்கு டைப் மெசேஜ் பண்ணுறது டைம் இல்லைனா வாய்ஸ் மெசேஜோட நீங்கள் போடலாம். சார் இது சொன்னீங்க, இது எவ்வளோ ரூபா சார், எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கலாம். நீங்கள் தாராளமாக எல்லாத்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணும். இந்த லாக்டவுனில் வீட்டில் சேஃபாக இருங்க. சீக்கிரமாக ஓப்பன் பண்ணி நம்மளோட தொழில் ஸ்டார்ட் ஆகும் நான் எதிர்பார்க்குறேன். அது வரைக்கும் உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் ஒர்க்கோட வீட்டில் இருக்கும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேக்சின் போட்டிங்கன்னா வேக்சின் போட்டுங்க. அடுத்த ஒரு கம்பேரிசன், அடுத்த ஒரு அன்டோல்டு சீசன்ஸில் அன்பாக்சிங்கில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபாக, செக்யூர். காட் பிளஸ் யூ அண்ட் பை.